வணக்கம் தமிழகம். காது மூக்கு தொண்டையில் உண்டாகக்கூடிய உபாதைகளை குறித்த எனது தொடர் நிகழ்ச்சியில் இன்று மித்ஸ் அண்ட் ஃபேக்ட்ஸ் அபவுட் ஸ்னோரிங் அண்ட் OSA, அதாவது குரட்டை மற்றும் தூக்க மூச்சு திணறல் பற்றிய கட்டுக்கதையிலும் உண்மையிலும் என்பதை பற்றி பார்ப்போம். முதலாவது, people say snoring is normal. மக்கள் குரட்டை விடுவது இயல்பான ஒன்றுதான் என்று சொல்கிறார்களே. இல்லை, இது தவறு. குரட்டை சப்தம் வருகிறது என்றாலே அது சுவாச பாதையில் ஏதோ இடத்தில் அடைப்பு இருக்கிறது என்றுதான் அர்த்தம். அடுத்து, குரட்டை விடுபவர்கள் எல்லோருக்குமே இந்த OSA உண்டு என்று சொல்கிறார்களே. இது தவறு. குரட்டை விடுபவர்கள் எல்லோருக்குமே இந்த தூக்க மூச்சு திணறல் OSA வருவதில்லை. அதுபோல OSA உள்ள அனைவருமே குரட்டை விடுவதில்லை. OSA உள்ள நோயாளிகள் 20% குரட்டை விடுவதில்லை என்பதே உண்மை. அடுத்து, வயது வந்த பெரியவர்கள் மட்டுமே குரட்டை விடுகிறார்கள் என்கிறார்களே. இது தவறு. குழந்தைகளுக்கு கூட குரட்டையும் இந்த OSA வியாதியும் வரும். அடுத்து, சரீரம் சற்று பெருத்து இருப்பவர்களுக்கு மட்டும்தான் இப்படி சப்தமாக குரட்டை விடுகிறார்கள் என்கிறார்களே. இல்லை, இது தவறு. சாதாரண எடையுள்ளவர்களும் ஏன் மெலிந்தவர்களும் கூட இது மாதிரி குரட்டையும் OSAயும் வரலாம். அடுத்து, ஆடவர்கள் மட்டும்தான் அயர்ந்து தூங்கும்போது இப்படி அசிங்கமாக குரட்டை விடுகிறார்கள், ஆரணங்குகள் அப்படி செய்வதில்லை என்று சொல்கிறார்களே. இது தவறு. குரட்டை விடுவதில் ஆண் பெண் வித்தியாசம் இல்லை. சிறு வயதில் வேண்டுமானால் அது சரியாக இருக்கலாம். நாளாக நாளாக சுமார் 50-60 வருடங்களில் அந்த விகிதாச்சாரம் 3:2, அதாவது பெண்கள் 30 அல்லது 40% குரட்டை விடுகிறார்கள் என்பதே உண்மையாகும். அடுத்து, குரட்டை விடுவதால் இரத்த அழுத்தம் அதிகம் ஆகுமாமே. ஆமாம், இது உண்மைதான். இரத்த அழுத்தம் தினசரி பகல் இரவு மாறுபாடு என்று இருக்கும், டயர்னல் வேரியேஷன். அது மட்டுமில்லாமல் இரவு நேரத்தில் சற்று குறைந்து இருக்கும், நாக்டர்னல் டிப். இந்த OSA முதலில் இரத்த அழுத்தத்தை கூட்டி அந்த நாக்டர்னல் டிப்பை சரி செய்கிறது. ஆனால் இதுவே நாளடைவில் தொடர்ந்து போனால் அதுவும் திசு பிராணவாயு குறைபாடு, ஹைபாக்சியம் சேர்ந்து நாளடைவில் உயர் இரத்த அழுத்தம் உண்டாக இதுவே காரணமாகிவிடுகிறது. அடுத்து, OSA இருதய வியாதிகளுக்கு காரணமாக உள்ளதா? ஆம், இது உண்மைதான். தூக்க மூச்சு திணறலின் போது இரத்தத்தில் உள்ள பிராணவாயு அளவு குறைகிறது. மூளை 3-4 நிமிடத்துக்கு மேல் பிராணவாயு குறைவை தாங்க முடியாது என்பதால் அதை சரிகட்ட இருதயம் சற்று அதிகமாக உந்தி தள்ள வேண்டும். Heart has to pump more times and more efficiently. இப்படி 1 நாள் 2 நாள் என்றால் பரவாயில்லை. நாட்கள் ஆக ஆக அதிக வேலை பளுவினால் இருதயம் செயல்கொன்றி போகும், கார்டிக் ஃபெயிலியர். மேலும் இதயத்தை துடிக்க வைக்கும்
மின் அலை வரிசை கூட தடுமாறி அரித்மியா அல்லது ஏட்ரியல் ஃபிப்ரிலேஷன் என்பதையும் உண்டாக்கும் என்பது நிரூபிக்கப்பட்ட உண்மையாகும். அடுத்து குரட்டையும் ஓஎஸ்ஐயும் சர்க்கரை வியாதியை கட்டுப்படுத்த முடியாமல் செய்து விடுமாமே? ஆம், இது உண்மைதான். உடம்பு இன்சுலினை உபயோகப்படுத்தும் திறமையை குறைவாக்கி இன்சுலின் எதிர்ப்புத்தன்மையை அதிகப்படுத்தி மாத்திரைகளுக்கு கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு கொண்டு போய் விட்டுவிடும். OSA impairs the body's ability to use insulin and increases insulin resistance, thus promoting type 2 diabetes mellitus, not responsible to ordinary drugs. அடுத்து இந்த தூக்கு மூச்சு திணறலுக்கு மருந்துகள் உண்டு என்று சொல்கிறார்களே, இது தவறு. மருந்து, மாத்திரை, ஊசி மூலம் இதை குணப்படுத்த முடியாது. இதற்கு சரியான தீர்வு CPAP என்ற உபகரணத்தை உபயோகிப்பதே சிறந்த வழியாகும். அடுத்து, நான் குரட்டை விடுவதில்லை என்று எனக்கு தெரியும், நான் ஏன் மருத்துவரை போய் பார்க்க வேண்டும்? இது தவறு, முற்றிலும் தவறு. தூக்கத்தில் வருகிற சப்தமே குரட்டை என்பதால் நாம் சிவனே என்று உறங்கும்போது நமக்கு எப்படி அது தெரியும்? பக்கத்தில் படுத்திருக்கும் பார்வதிக்குத்தானே தெரியும். எனவே இந்த தூக்க மூச்சு திணறலை பற்றி மருத்துவரை பார்க்க போகும்போது உங்கள் பாரியாளையும் உடனழைத்து செல்வது மிகவும் அவசியமானது என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். அடுத்து, ஒரு பக்கமாய் ஒருக்களித்து படுத்தால் ஸ்லீப்பிங் இன் லேட்டரல் பொசிஷன் செய்தால் குரட்டை வராது என்கிறார்களே, இது ஓரளவுக்கு உண்மைதான். உருக்களித்து படுக்கும்போது நாக்கு பின்தள்ளி போய் சுவாச பாதையை அடைப்பது என்பது கொஞ்சம் குறைவானது என்பதால் இது ஓரளவிற்கு உண்மைதான். அடுத்தது, இந்த தூக்க மூச்சு குரட்டையினால் விவாகரத்துகள் ஆகிறதாமே? இது உண்மைதான். மேலை நாடுகளில் நடப்பதுதான். இது ஓரளவிற்கு நியாயமும் கூட. ஆனால் நம் நாட்டில் பெண்கள் புருஷன் புரட்சி கவிஞர் போல் கட்டை மீசை வைத்து கொண்டாலே கௌரவம் போய்விடுகிறது என்று சொல்லும் ஆட்கள் கணவன் குரட்டை விடுகிறான் என்று சொன்னால் குடியே முழுகி போய்விடுகிறது என்று நினைத்து அதை யாருக்கும் சொல்லாமல் விட்டு விடுகிறார்கள் என்பதே உண்மை. அடுத்து, குரட்டை விட்டு தூங்கும்போது நமக்கு இன்சாம்னியா என்ற நோய் வராதாமே? இல்லை, இது தவறு. தூக்கமின்மை இன்சாம்னியா என்பது தூக்கம் வருவதில் சிரமமோ அல்லது தூங்காமல் கண் விழித்து இருப்பதனால் வரும் சிரமமோ அல்ல. இரவில் படுத்துறங்கி காலையில் எழுந்திருக்கும் போது புத்துணர்ச்சியோடு ஆசுவாசமாக தூக்கத்திலிருந்து எழுந்திருக்க வேண்டும் என்பதே தூக்கத்தின் வேலையாகும். ஆனால் இந்த ஓஎஸ்ஐ இருக்கும்போது இரவில் பல தடவை ஆழ்ந்த தூக்கத்திலிருந்து மேலான தூக்கத்திற்கு
from deep sleep to lighter sleep, from stage 3, 4 to stage 1 வருவதால் தூக்கத்தின் தன்மை குறைந்து அது தூக்கமின்மைக்கு சமமாக ஆகிவிடுகிறது என்பதே உண்மை. அடுத்து, can we die from OSA? இது உண்மைதான். OSAயினால் மாரடைப்பு, ஹார்ட் அட்டாக், மூளை இரத்த கசிவு, ஸ்ட்ரோக் மற்றும் இது போன்ற வியாதிகள் கட்டுக்கடுங்காமல் போவதற்கு இது ஒரு காரணம் என்பதால் மறைமுகமாக இது ஒரு உயிர்கொல்லிதான். உதாரணத்திற்கு, ஸ்டார் வார்ஸ் என்ற ஆங்கில படத்தில் நடித்த நடிகை கேரி ஃபிஷர் அவருடைய கொரோனர் ரிப்போர்ட், அதாவது பிரேத விசாரணை அறிக்கையில் இது இந்த OSA ஒரு காரணம் என்று தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அடுத்து, தூக்கத்திலேயே செத்து போவதற்கு கொடுத்து வைத்திருக்க வேண்டும் என்று சொல்கிறார்களே, இது தவறு. அவர்கள் கொடுத்து வைக்கவில்லை, உடலை கெடுத்து வைத்திருக்கிறார்கள் என்பதே உண்மை. எனவே ஸ்னோரிங், OSA மற்றும் பல வியாதிகளுக்கு தக்க வைத்தியம் செய்து கொண்டு உடலை கெடுத்து வைக்காமல் வள்ளுவர் சொல்லியதைப் போல் மற்றவர்களுக்கு கொடுத்து வைக்க வேண்டும் என்று கூறி, பின் வேறொரு தொடர் நிகழ்ச்சியில் மற்றொரு தலைப்பை பற்றி பார்ப்போம் என்று கூறி விடைபெறுகிறேன். வருகிறேன். வணக்கம்.